நண்பர்களே, என் பேர் வினோத். நான் ஒரு ஆர்டிஸ்ட். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க இன்றைக்கி அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வரையலாம். இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வரைய ஆரம்பிங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் ஆர்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்களோட ஆர்ட்டை என் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி அப்புறம் மெட்டீரியல் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. பெயிண்டிங் பற்றி நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ரொம்ப ஈஸி. என்னோடய வீடியோவை நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஈஸியாக பெயிண்டிங் கற்றுக்கலாம். நம்ம என்ன ஆர்ட் பண்ண போகிறோம் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான பெயிண்ட்டை நம்ம ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா ரொம்ப ஸ்மூத்தாக ஈஸியாக ஆர்ட்டை முடிக்கலாங்க. இந்த ஆர்ட் வரைகிறதுக்கு எனக்கு 30 to 35 minutes ஆச்சுங்க. நீங்கள் ஒரு பிகினராக நீங்கள் என்ன வரைகிறீங்களோ அதாங்க ஆர்ட்டு. பேசிக்கை வண்டி கவனமாக கவனிச்சிக்கோங்க. லேயராக வரையணும். அப்புறம் எல்லாமே டார்க் பிக்மெண்டேஷன்லேருந்து லைட் பிக்மெண்டேஷனுக்கு போகணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for watching. Like, subscribe, comment பண்ணுங்க.